Hello everyone, welcome to Mom's Secret. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த 2026ஓட ஃபர்ஸ்ட் vlog இது. இந்த இயர் இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி வந்துடுச்சு. அவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டுருக்கு. இந்த வீடியோ நான் ஸ்னோஸ்டார்முக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பேக்டு சிக்கன் ரோல் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு பேக் பண்ணி. இது கூடவே ரெடி டு கோ ஃபுட் மாதிரி சப்பாத்தி ரோல் அந்த மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இன்கேஸ் வந்து கரண்ட் போனாலும் மேனேஜ் பண்ணுற மாதிரி. 20 இன்ச்சுக்கு ஸ்னோ வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளால் வெளியெல்லாம் போக முடியாது. அதனால் மொதல் நாளே எல்லா க்ராசரிஸும் வாங்கி வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி ரெடி டு கோ ஃபுட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பேக்டு சிக்கன், கார்ன், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்த மாவில் வந்து சினமன் ரோல் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கலன்னா செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்டாச் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா February 12 எடுத்தது. ஸோ வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேஷனுக்காக கிட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து கிஃப்ட் ரெடி பண்ணிகிட்ருந்தோம். இங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே வந்து கிஃப்ட் ஷேர் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் டே அப்போல்லாம் ஷாப்பிங் போனோன்னா நம்மளை பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணும். ஸோ வேலண்டைன்ஸ் டேன்றனால பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் ஒரே ரெட் கலர்லையே நம்மளுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளவர்ஸ் மட்டும் கிடையாது, கேண்டீஸாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஃபுட்டாக இருக்கட்டும், நல்லா ரெட் கலர்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஜாரா அண்ட் ஜியா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா இந்த சாக்லேட் அண்ட் ப்ரெட்சல்ஸ் தான் வந்து இந்த வேலண்டைன்ஸ்க்கு நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ ரெண்டுமே தனித்தனியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வச்சு நான் ஸ்டிக் பண்ணி கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருந்துச்சு, டு அண்ட் ஃப்ரம் போட்டு. ஸோ அதில் நேம் எழுதி கொடுத்தாச்சு. இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்காக பீட் சப்பாத்தி ரோல் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த டைமில் ஜாராவும் எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டான். இந்த வீடியோ எடுக்கும்போதே மைண்டில் ஓடிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு முன்னாடி கிண்டர் கார்டன் படிக்கும்போது ஜாராக்கு ஸ்கூலில் கொடுத்த வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான். அந்த வீடியோ வந்து நாங்கள் ஷேர் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் வீட்டுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணி வீடியோ போட்டிருந்தான். அதுவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸ்னோ வரத்துக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ இது. இந்த மாதிரி இந்த வியூ இப்போ எந்த மாதிரி இருக்குது. நைட்டு 10 o'clock ஆரம்பித்தது. மார்னிங் நான் பார்க்கும்போது 5 inch அளவுக்கு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே நைட் 8 o'clock தான் வந்து ஸ்டாப் ஆச்சு. பட் நம்ம சைட்லலாம் வந்து கரண்ட் எதுவும் போகலை. மார்னிங் எந்திரிச்சதும் ட்ரைவேவை கொஞ்சோன்னு க்ளீன் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்குன்றதுக்காக. நம்மளோட ட்ரைவே நம்ம தான் க்ளீன் பண்ணி ஆகணும். நடுவில் இருக்கிற ரோடெலாம் பார்த்திங்கன்னா கவுண்டியில் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வேலண்டைன்ஸ் டே கிஃப்டோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அதை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறா. அவளுமே வந்து வீடியோ எடுக்கும் போது அவளோட சின்ன வயசில் எடுத்த வீடியோ பற்றி சொல்லிகிட்டு இருந்தா. அதையும் நான் அட்டாச் பண்ணுறேன். And the next one is from Miss Simon's. I really want to open it. Can I open it? I really want to know what this is. Oh, look! It's a little it's a unicorn boba thing. That's like, it's like a buildable thing. This is also from stickers. This is a little cupcake with Smarties. And there's even a Stranger Things keychain for my backpack. This is there's lots of candies. There's so much candies. That guys. ஸ்கூலில் அவங்களோட டீச்சர், அதுக்கப்புறம் பஸ் டிரைவர் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா. ஜியாக்கும் வந்து ஸ்கூலில் பார்த்திங்கன்னா அவங்களோட டீச்சர் வந்து சாக்லேட்ஸ் போட்டு ஒரு குட்டி பேக் வந்து
கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் என்னோடய பசங்களுக்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கேண்டீஸ் போட்டு ஒரு குடி பேக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். I got a bluey eraser. What is this? And I got this gaming thing where you're supposed to color this thing. So, oh look, a bluey. I got ring pop. அவ்வளோதான் இந்த வீடியோ. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்திங்கன்னா ரமதான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரமதானில் எல்லோரும் ஹெல்த்தியாக ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு நான் துவா செய்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா செஞ்சுக்கோங்க. இன்ஷால்லா நிறைய குட் டீட்ஸ் பண்ணலாம், நிறைய ரிவார்ட்ஸ் வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். எஸ்பெஷலி ஹெல்த்தியாக நோ டீப் ஃப்ரை இஃப்தார் ரெசிபீஸ் வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாம் சீக்ரெட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then, see you on next video. Take care. Bye.